வெல்கம் டு திஸ் சேனல் ஆன் சிம்பிள் லைஃப் ஸ்டைல். திஸ் இஸ் பார்கவி. என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு வீடியோவில் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங் திங் பற்றி நம்ம பார்க்கலாம். ஓகே, நேற்றுக்கு ஆக்சுவலாக என்ன பண்ணோம், கடைக்கு போயிடணும். சிக்கன் வாங்கலாம், சிக்கன் பிரியாணி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு போயிடணும். அப்போ வந்து அதுக்கு முன்னாடியே வந்து கறி லீஃப் வெண்டர் ஒருத்தர் இருந்தார். அந்த கருவேப்பிலை, கொத்தமல்லி அவங்கெல்லாம் அதெல்லாம் விற்பாங்கள்ல, அந்த கடை இருந்தது. ஓகே, அவர்கிட்ட போயிட்டு ஒரு இஞ்சி, அப்புறம் பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் வாங்கினோம். ஓகே, வாங்கிட்டு ஓகே ஏதோ ஒரு கொத்தமல்லி வாங்குறப்ப வந்து அது ஒரு 40 ருப்பீஸோ 50 ருப்பீஸோ சொன்னார். ஓகே, ஸோ அதுக்காக வந்து சொன்னேன். ஓகே, 50 ருப்பீஸா அப்படின்னேன். உடனே வந்து அவர் வந்து ஓகே மேடம், மற்றதெல்லாம் வாங்கியிருக்கீங்களா, அதனால் இது குறைச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கருவேப்பிலை கூட கொஞ்சம் ஜாஸ்தியே கொடுத்தாரு. ஓகே, ஸோ அந்த ரியலி லைக் வீட்டுக்கு வந்தோன்னே யோசித்து பார்க்குறப்ப லைக் ரொம்ப அமேசிங்காக இருந்தது. ஓகே, ஸோ அந்த சின்ன கடை வச்சுருக்கவங்க கூட வந்து எப்படி இது பண்ணுறாங்கல்ல. ஓகே, யூஸ்வலாக வந்து நம்ம அந்த கீரை கடையெல்லாம் வந்து மெட்ரோ சிட்டியில் போய் வாங்குறப்ப ஜாஸ்தி தான் விலை சொல்லுவாங்க. இஷ்டத்துக்கு விலை சொல்லுவாங்க, 40, 50லாம் சொல்லுவாங்க. ஓகே, ஸோ அந்த மாதிரி இருக்கிறப்ப வந்து நாம் இவ்வளோவா அப்படின்னு கேட்குறதுக்கு முன்னாடியே வந்து அவர் குறைச்சி சொன்னாரா. ஸோ நம்ம அந்த மாதிரி தான் வந்து நம்ம கடவுள் கூட சில நேரத்தில் வந்து ஓகே இது எல்லாம் பண்ணுறல, ஓகே இந்த விஷயத்தில் நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹெல்ப் பண்ணுவார். நம்ம கூட ஒர்க் பண்ணுறவங்க கூட வந்து ஓகே இது எல்லாம் வந்து நீங்கள் பண்ணுறீங்க, இந்த இது வந்து நான் உங்களுக்கு ஒர்க் பண்ணுவேன், உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி பண்ணுவாங்க. ஓகே, நம்ம கூட வந்து மற்றவங்களுக்கு இது பண்ணுறப்ப கொஞ்சம் கன்சிட்ரேட்டாக அந்த மாதிரி தான் பண்ணும். இவ்வளோ வந்து பண்ணுறாங்க, இந்த இதில் கொஞ்சம் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹெல்ப் பண்ணும். ஓகே, ஸோ அதுதான் வந்து நான் இந்த டிப் தான் வந்து அவங்கள்ட்டேருந்து கற்றுக்கிட்டது. ஓகே, இவ்வளோ இது வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு பர்ட்டிகுலர் ஐட்டம் வந்து கறி லீஃப் அந்த கருவேப்பிலை விற்கிறவங்க வந்து குறைச்சி தராங்கன்னா, அப்போ வந்து எவ்வளோ வந்து காட் கூட வந்து நமக்கு எவ்வளோ கன்சிட்ரேட்டாக இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அது யோசித்து பார்த்தேன். அது வந்து நிஜமாலுமே ஒரு டச்சபிளாக இருந்தது. ஓகே, ஸோ நம்ம வந்து நிறைய இது வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு விஷயத்தில் அவங்களுக்கு கன்சிட்ரேட்டாக இருக்கணும். நம்மளும் அவங்களுக்கு ஓகே ஒரு இது சின்ன இது வந்து அவங்களால செய்ய முடியலன்னா இட்ஸ் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவங்கள ஃபர்கிவ் பண்ணிடணும். ஓகே, அதுதான் வந்து நான் கற்றுக்கிட்டது. ஓகே, ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் video. Okay, be considerate to another, don't be very strict with the people. Okay, sometimes in their personal life they may be struggling, or in their career they may be struggling. Okay, so in whichever area they struggle, okay, let us help one another. Okay, thanks for watching this video. Bye, please subscribe to my channel. Bye.